ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொறுன்னு வறுத்த நெத்திலி மீன். அதுக்கு நாங்கள் 1/4 கிலோ நெத்திலி மீன் எடுத்துக்கிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டை எடுத்து திருவி சேர்த்துக்கலாம். அதுபோல் 1 துண்டு இஞ்சி துருவி சேர்த்துக்கலாம். அது கூட 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சிறுவாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதை 1/2 மணி நேரம் ஊற வைக்கலாம். பேனை அடுப்பில் வச்சு 1/4 லிட்டர் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் கடலெண்ணெய் எடுத்துருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடான உடனே எல்லா மீனையும் தனித்தனியாக போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மீனையும் போட்டுருங்க. அடுப்பை சிம்மில் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப ஃப்ரை ஆகிடும். இது சின்ன மீன், அதனால்தான் மீன் அழகாக பொரிஞ்சு வருது. ஒரு சின்ன கரண்டி வச்சு எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல மணம் வருது. நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் எடுத்துடலாம். எண்ணெயை வடிகட்டி நெத்தலி மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு தட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. வெங்காயத்தை நல்லா கார்னிஷ் பண்ணிக்கலாம். நெத்திலி மீன் குழம்போட சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த வீடியோவில் நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.